ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபாத்து சமையல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபாத்து சமையலில் இருமலுக்கான ஒரு தீர்வு தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் எங்கே இருமல் சத்தம் கேட்டாலே ரொம்ப பயமாயிருது. வீடுகளில் யாராவது இருமுனாலும் சரி, நமக்கு எல்லாருக்கும் பயம் வந்துடுது. ஸோ யார் யாருக்கு இருமல் இருக்கோ அல்லது இருமல் இல்லாதவங்களுக்கும் இது ப்ரீகாஷனாக எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுத்தமான தேன் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஏலக்காவை சர்க்கரையோட பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் ஒயிட் கலரில் இருக்குது. ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் தேவைப்படுவதுக்கு. பியூர் ஏலக்காய் தூளாக தான் இன்னும் பெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு 5-6 மிளகு, இது க்ரஷ் பண்ணி தேவைப்படும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்பூன், இந்த சைஸில் ஒரு ஸ்பூன் தேவை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த மிளகை க்ரஷ் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 மிளகை இந்த மாதிரி லைட்டாக உடச்சி வச்சுக்கோங்க. இதை ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மிளகோட நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கலாம். தேன் கலந்த இந்த மிளகை நம்ம உள் தொண்டையில் படுற அளவுக்கு நல்ல மாதிரி ருசித்து சாப்பிட்டோன்னாலே நமக்கு வறட்டு இருமல்லாம் சுத்தமாக போயிடும். இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரியவங்க தான் எடுத்துக்க முடியும். 5 வயசு கீழே இருக்க குழந்தைங்களால இது எடுத்துக்க முடியாது. அவங்களுக்கு ஒத்துக்காது, இது காரமாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக இன்னொரு ரெமெடி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடையில் வாங்குகிற தேன் வாங்காதீங்க. பியூர் தேன் கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேன் எடுத்துக்கோங்க. அந்த தேனோட லைட்டாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சர்க்கரையில் அரைக்காமல் நீங்கள் நார்மலாக அரைச்சும் வச்சுக்கலாம். இதை நல்லா தேனோட மிக்ஸ் பண்ணிடுங்க, கட்டிப்படாமல். இது மற்ற மருந்துங்க மாதிரி குழந்தைங்க சாப்பிட அடம் பிடிக்க மாட்டாங்க. தேன் இனிப்பாக இருக்கும், ஏலக்காய் தூள் வாசமாக இருக்கும். ஸோ அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தாராளமாக நீங்கள் பயப்படாமல் கொடுக்கலாம். எப்படியாப்பட்ட இருமலாக இருந்தாலும் அவங்களுக்கு க்யூர் ஆகிடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக தேனை வச்சு 2 பொருள் சேர்த்து பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி எப்படி இருமலை சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃபாத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.